வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இந்த 5 மாவட்ட மக்களுக்கு உஷாராக இருங்கள். 23 மற்றும் 24ஆம் தேதி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. இதன்படி எந்தெந்த நாட்களில் எந்த மாநிலங்களுக்கு எந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோலாம் பிடிச்சதை லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தற்போது நிலவரப்படி பார்க்கும்போது இந்த 5 மாவட்டங்களுக்கு 23 மற்றும் 24 ஆகிய 2 தேதிகளில் சென்னை வானிலை ஆய்வு மையம் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி இன்று முதல் அடுத்த 5 நாட்களுக்கு தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடியுடன் கனமழையும் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் கூறப்பட்டுள்ளது. தற்போது நிலவரப்படி வரும் 23 மற்றும் 24 ஆகிய தேதிகளில் நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர் போன்ற 5 மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் கன முதல் மிக கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இந்நிலையில் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கனமழை பெய்யக்கூடும். இதனைத் தொடர்ந்து தென்மேற்கு வங்கடல், வட ஆந்திரா கடலோர பகுதியில் பலத்த காற்று மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகிறதால் அந்நாளில் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டது. வரும் 23 மற்றும் 24 ஆகிய தேதிகளில் கட்டாயம் தமிழகத்தில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுறாங்க. நன்றி, வணக்கம்.